இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இந்த பிங்க் ஃபேரி ரோஸ் பூத்திருக்கு பாருங்கள். இந்த கலர்ஸை பார்க்கும் போதே ரொம்ப ஒரு மார்னிங் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். மார்னிங் எந்திரிச்சு வந்தாலுமே இந்த ஃப்ளவர்ஸ் பார்க்குறது தான் எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பஞ்சி ஆஃப் ஃப்ளவர்ஸ் பாருங்கள். ஒரு பஞ்சில் ஒரு ஸ்டெம்மில் எத்தனை ஃப்ளவர்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் அந்த மொட்டு, அந்த ஃப்ளவர்ஸு, அதை தேடி வர ஹனி பீஸு, இது எல்லாமே நம்ம பார்க்கும்போது அந்த எவ்வளோ பியூட்டிஃபுல்ங்கிறது நம்மளுக்கு தெரியும். இது இது வந்து இந்த பஞ்ச் ஆஃப் ஃப்ளவர்ஸ் வந்து நாங்கள் பொறிக்கவே மாட்டோம். உண்மையாக சொன்னால் அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருப்போம். ஏன்னா அது பொறிச்சா அது அழகு போயிடுங்கிறதுனால. இது மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12 ரோஸ் ஃபுல்லாக இந்த பிளான்ட் மட்டுமே நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். இது பேர் வந்து ஃபேரி ரோஸ். இது ஒரு நர்சரியில் சொல்லி ஆர்டர் பண்ணி அவங்க கொரியர் பண்ணி போயிட்டாங்க. ஸோ அது வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எப்படி இத்தனை ஃப்ளவர்ஸ் இவ்வளோ அழகாக, இது வரும்போது இவ்வளோ அழகாக இல்லை, அதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ணி அதை உரம் வச்சு அதை இவ்வளோ பாதுகாத்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ அழகான பூக்கள் கொடுக்குது. கிரெடிட் மதர், ஏன்னா எங்கள் அம்மா தான் இதை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு தான் இந்த கிரெடிட்